நம்ம கிட்ட ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா ரைட் பிரதர்ஸ்னு கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஆனால் அதே ஃப்ளைட்டில் ஏகப்பட்ட சீக்ரெட் அண்ட் லாஜிக்கல் திங்ஸ்லாம் இருக்கு. அதில் முக்கியமான விஷயத்தை பற்றி வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக சேனலுக்கு தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சின்ன வயசுல இருந்தே ஃப்ளைட் மேலே ரொம்பவும் கிரேசியாக இருந்திருப்போம். நிறையா ஃப்ளைட்டை பார்க்கவும் செஞ்சிருப்போம். அப்படி பார்த்த ஃப்ளைட்ஸில் 99% ஒயிட் கலரில் தான் இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தோம்னா, வானத்தில் டிராவல் பண்ணும்போது சூரியனுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இதனால டிராவல் பண்ணக்கூடிய பேசஞ்சருக்கு அஃபெக்ட் ஆகவும் சான்சஸ் இருக்கு. ஃப்ளைட்டுடைய கலர் ஒயிட்ல இருக்கிறதுனால ஹீட் அப்சர்வேஷன் பண்ணாது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. வானத்தில் ஃப்ளைட் ட்ராவல் ஆகும்போது சடனாக இடி இடிச்சதுன்னா ஃப்ளைட்டில் எந்த ஒரு பாதிப்பும் ஆகாதான்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட்டே இருந்திருக்கு. இதுக்கு கரெக்டான ஆன்சர் கண்டிப்பாக ஃப்ளைட் மேலே மின்னல் படும். 1967 ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணும் போது இடி இடிச்சதுனால அந்த ஃப்ளைட்டில் பாதிக்கப்பட்டவும் செஞ்சது. அந்த ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்தியாவில் இருந்த இன்ஜினியர்ஸ் அந்த ஃப்ளைட்டோட டிசைனை மாற்றி அமைச்சாங்க. இடி விழுந்தா அது ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் மேலே தான் விழும். ஃப்ளைட்டுடைய ஷார்ப்பான பிளேஸ்னா அது நோஸ் தான். ஸோ இதனாலேயே இன்ஜினியர்ஸ் ஃப்ளைட்டுடைய நோஸில் விழக்கூடிய இடி மின்னலை அப்படியே ட்ராவல் பண்ணி டெயில் வழியா வெளியே அனுப்பிடுமா. இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது உள்ள இருக்கக்கூடிய பேசஞ்சருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது 45 டிகிரியில் டேக் ஆஃப் ஆகும். கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ரைட் ஹேண்ட் எடுக்கவும் செய்வாங்க. இந்த ஒரு விஷயம் எதுக்காக பண்றாங்கன்னா, ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் ரைட் ஹேண்ட் எடுத்தாங்கன்னா டிராஃபிக் நாய்ஸ் லெவல் ரிடக்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாம ஆப்போசிட் டைரக்ஷன்ல விண்டு வரதுனால ஃப்ளைட் ஈஸியா அதனுடைய ஹை ரூட் போகவும் செய்யும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலே ரைட் ஹேண்ட் எடுக்கவும் செய்யறாங்க. ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு 3 வகையான ஃபுட்ஸ் கொண்டு போவாங்களாமா. ட்ராவல் பண்ணுற பேசஞ்சருக்கு ஒரு வகையான ஃபுட்ஸ் போயிடும். அந்த ஃப்ளைட்டுடைய 2 பைலட்டுக்கும் 2 வகையான ஃபுட்ஸ் தனித்தனியாக கொடுப்பாங்க. ஃப்ளைட்டுடைய மொத்த கண்ட்ரோலும் பைலட்டுடைய கையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிடக்கூடாதுன்னு சேஃப்டிக்காக தனித்தனியாக ஃபுட்ஸ் தான் கொடுப்பாங்களாமா. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது அங்கே யாராவது இறந்துட்டா அங்கே இருக்கக்கூடிய ஏர் ஹோஸ்டர்ஸ் எதுவுமே மைண்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கான சீட்டில் அப்படியே உட்கார வச்சு ஏர்போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் செய்வாங்க. இதுக்கப்புறம் டாக்டரை வச்சு செக் பண்ணி பார்த்து அவங்களுடைய டெத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அப்படி யாரும் இறந்து போனதில்லை. அப்படி யாராவது இறந்துட்டா பக்கத்தில் இருக்கவங்களோட பிளேஸை கூட மாற்றி கொடுக்கக்கூடாதுன்னு ரூல் லிஸ்ட்லேயே இருக்குது.